ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சம்யூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் இருந்துட்டு ஃப்ளோரிடாவோட நாங்கள் நெக்ஸ்ட்டு கண்டினியூஷன் வீடியோ பார்க்க போகிறோங்க. இது ஃபைனல் வீடியோ ஃப்ளோரிடாவோட. கண்டிப்பாக இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் ஜெட்ஸ்கி எல்லாம் போயிட்டு ஒரு ஃபன்னாக நாங்கள் என்ஜாய் பண்ணோங்க. அதை கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னா வீடியோட எண்டில் நம்மளோட சேனல் அப்டேட் ஒன்று வச்சுருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஈவெண்ட் மாதிரி இருக்குது. அது என்னன்னு பார்த்தா சாரி ஜெட்ஸ்கி, அதில் போட் போகிற மாதிரி சார் போட் ஸ்கூட்டர் மாதிரி இருக்கும். அதில் நானும் வந்துட்டு என் ஹஸ்பண்டும் போகிறோம். எங்கள் பாப்பா அவங்க ஃப்ரெண்டோட போகிறாங்க. தம்பி வரல, அவன் பயமாக இருக்குது. அவனை கூட்டிகிட்டு போக தான் சொன்னாங்க. ஆனாலும் இருந்தாலும் எங்களுக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஃபியராக இருக்குது. ஸோ அவன் வந்துட்டு வெளியில் தான் இருக்கான் அவங்க ஃப்ரெண்டோட. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். இங்கே பீச்சுக்கு வந்தால் இது ஒரு இம்பார்ட்டண்டான திங்கு. ஸோ வந்துட்டு அதையும் பார்ப்போம். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க, அதை படிச்சுட்டு இதெல்லாம் ஓகேவான்னு சைன் வாங்கிக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். அது எல்லாம் லைஃப் ஜாக்கெட் போட்டு ரெடியாக இருக்கும். ஆட்கள் தம்பி போட்டிங் பண்ணுறீங்களா? போட் Samyu? Here, hold on to the straps right there. ஆமா 1 hour போகிறோம் ஜெட் ஸ்கீல. கொஞ்சமாக வேகமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரோட்ல சிக்னல் இருக்க மாதிரி இங்கே கூட சிக்னல் வச்சுருக்காங்க, ரெட்டு க்ரீன்னு. அந்த ஸ்பீட் நம்ம பார்த்து ஓட்டணும். பாருங்க எப்படி போகுது.
Samyus. Hello friends. இன்னைக்கு மண்டே மார்னிங் நாங்கள் நார்த் கேரளினால ஸ்டே பண்ணோம் நைட்டு. சண்டே நைட்டு ஸ்டே பண்ணி இன்னைக்கு மண்டே நாங்கள் அப்படியே போகிற வழியில் ஏதாவது விசிட்டிங் ஸ்பாட் இருந்ததுன்னா நாங்கள் கவர் பண்ணலான் இருக்கோம். அப்படி இல்லாட்டி டைரெக்டாக நியூ ஜெர்சி தான் அப்படியே போகும்போது பார்ப்போம். என் பையன் ரித்திக்கு என் பொண்ணு சம்யுக்தாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவைட்டாக வந்தாங்க, ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு ஹாப்பியாக இருந்தது இந்த ட்ரிப்பு. இது ட்ரிப்போட 7th டே. செம்ம கோஆப்ரேட்டிவ் கிட்ஸாக இருக்காங்க. அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எங்களையும் எந்த ட்ரபிளும் பண்ணாமல் ஸோ பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தது. காரில் வந்து ஒரு டயர்டே இல்லைங்க. அங்கங்கே ஹோட்டலில் ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஸ்டே பண்ணியிருந்ததுனால காரில் வந்து இவ்வளோ தூரம் வந்தது ஒரு டயர்டுமே இல்லை. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஹோட்டல்லேருந்து கிளம்பும் போது வாஷிங்டன் போகலான்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ அதுக்கு போகிற வழியில் இங்கே பார்த்தோம்னா திராட்சை தோட்டம் இருக்குதுன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அந்த அட்ரஸ் போட்டு வந்தோம்னா இந்த செடியெல்லாம் காஞ்சி போயிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் இல்லையா, ஆகஸ்ட் மந்தில் தான் சீசன் இருக்கும். ஸோ நாங்கள் பார்க்கலான்னு வந்தோம். திராட்சை தோட்டம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்னு. ஆனால் பார்த்தா இங்கே ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. வந்தால் நல்லா பார்ப்போம். அது லாஸ்ட்டில் இருக்க பாருங்க. அது இங்கே ஃபுல்லாக திராட்சை தோட்டம் தான். கண்ணு கெட்டின தூரத்தில் திராட்சை தோட்டம் தான் இருக்குது. நம்ம ஆகஸ்ட் மந்தில் ஒரு பிளான் பண்ணுவோம். ஸோ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோர் இருக்குது, ஒயின் ஸ்டோர். இப்போ இது உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ட்ரீ, பாட்டில் ட்ரீ மாதிரி. நாங்கள் வந்துட்டு நியூ ஜெர்சிக்கு ரீச் ஆகிட்டோம். வந்து எத்தனை மணிக்கு ரீச் ஆனோம்னா 9 o'clock ரீச் ஆனோம். மார்னிங் 9:30க்கு அங்கே ஹோட்டலில் ஸ்டார்ட் பண்ணி 9 o'clock இங்கே ரீச் ஆகிட்டோம். நியூ ஜெர்சி வந்ததுமே குளிர ஆரம்பிச்சிருச்சு. வாஷிங்டனில் நிறுத்தி பார்க்கலான்ட்டு பார்த்தோம். அப்புறம் ஃபுல் டயர்ட் எல்லாம் 1 week சுத்தந்து. ஸோ டேரெக்டாக நியூ ஜெர்சி வந்துடலான்னு நாங்கள் வந்துட்டு எங்கேயுமே நிறுத்தலை. இங்கே வந்து ரஜினி ரெஸ்டாரண்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அங்கே நம்ம இந்தியன் ஸ்டைல் ஃபுட்டு கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் அது. நாங்கள் அங்கே தான் வந்து டின்னர் சாப்பிட்டோம். டின்னர் சாப்பிட்டுட்டு மேங்கோ லெஸ்ஸி வாங்கியிருக்கோம், வீட்டுக்கு போகும்போது குடிக்கலான்ட்டு. ஜீரணத்துக்கு சோம்பு, ஸ்வீட் சோம்பு. ஃபைனலாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இப்போ தான் ஒரு திருப்தியாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பர். ரித்திக் வந்தது அவனுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. பிளிப்பி ஆமாவா ஹேர் ஸ்டைல பாருங்க. எல்லாருக்கும் ஃப்ளோரிடா ட்ரிப் எப்படி இருந்தது? மறக்க முடியாத அனுபவம். நீங்க உங்களுக்கு? ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் நம்ம சேனல் அப்டேட் ஒன்று எண்டில் கொடுக்குறேன்னு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலோடைய நேம் அப்டேட் பண்ண போகிறேன். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன் என்னென்னு. இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களுடைய ஃபீட்பேக் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மறக்காமல் சம்யூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஹாப்பி குக்கிங், ஹெல்த்தி லைஃப். நன்றி, வணக்கம், பாய்.